இவ்வளோ பொங்கல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம டல்கோனா காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் சுகர், 4 டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர். நீங்கள் காஃபி பவுடர் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருக்கணும். எந்த பிராண்டாக இருந்தாலும் கண்டிப்பாக வரும். 4 டேபிள் ஸ்பூன் ஆஃப் வாட்டர். தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. அதிகமாக ஆட் பண்ணால் பஃபினஸ் குறைஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்துட்டு எக் பீட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட எக் பீட்டர் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட பண்ணலாம். பட் என்னென்னா டைம் ஆகும். நான் வந்துட்டு எல்லாமே 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணுன்னா கூட எடுத்துக்கலாம், கம்மியாக வேணால் கூட எடுத்துக்கலாம். ஆனால் மறந்துடாதீங்க, எது எடுத்தாலும் ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுக்கணும். நீங்கள் 5 ஸ்பூன் எடுக்கிறனா கூட எடுத்துக்கலாம். சுகர் 5 ஸ்பூன், காஃபி தூள் 5 ஸ்பூன், அதே மாதிரிட்டு தண்ணியும் 5 ஸ்பூன். அதில் 4 ஸ்பூன் அப்படி இல்லைன்னா நார்மல் ஸ்பூனில் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக தான் பண்ணி ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. 8 to 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த கன்சிஸ்டன்சி வரும். ஸ்பூனாக இருந்தால் 15 to 20 மினிட்ஸ் ஆகும். நம்மளோட காஃபி க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நான் மில்க் முன்னாடியே பாயில் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் காஃபி ரொம்ப சில்லுன்னு வேணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா பாயில் பண்ண மில்க்கை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட காஃபி க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். So called Dalgona coffee ready. மிக்க நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.